இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குப்பம் தான் போகிறோம். குப்பம்க்கு இங்கேருந்து ஒரு 27 கிலோமீட்டர்ஸ் ஏதோ இருக்குது. கெம்பாபுரம் வந்துட்டு நம்ம ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டி வாங்கின இடம் கெம்பாபுரம். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தாக்கா மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்கேஸ் நான் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சாக்கா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்துட்டு ட்ரை டு சேஞ்ச் சம்திங். அதாவது உங்களுடைய ஒப்பீனியன் என்ன இருக்கோ அதை வந்துட்டு கமெண்ட் பண்ணி நமக்கு சொல்லுங்கள். நம்ம வந்துட்டு ராயல் புதுகூர் நம்ம தாண்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்கேஸ் நீங்கள் ஏதாச்சும் பிளேஸு அதாவது ரெக்கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதாச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ தட் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் வந்துட்டு எப்போவுமே இருந்துச்சுனாக்கா நிஜமாலே இன்னும் நிறைய பிளேசஸ் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு கூட அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு ஜோஷ் நம்மளுக்கு வரும். ஜோஷ்ன்றதை விட வந்துட்டு நம்ம அந்த எந்தூசியாசம் அப்படின்னு சொல்லலாம், அந்த உற்சாகம். கரெக்ட். நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம நிறைய பிளேசஸை மட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இங்கே வந்துட்டு 2 ரோடு பிரியுது. நம்ம அப்படி போனால் கூட நம்ம குப்பம் போகலாம், இப்படி போனால் கூட நம்ம சேம் இடத்துக்கு ரீச் ஆகலாம். வந்துட்டு நம்ம குப்பம் வந்துட்டு நம்ம ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா குப்பத்தில் வந்துட்டு டிகே பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அந்த சூப்பரான அந்த ஒரு லொக்கேஷனை வந்துட்டு நான் உங்களுக்கும் காட்டுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.